சிந்து பைரவிராகம் அழகில் சதுராடும் மலைமகளோ, அலைகடலில் நீராடும் அன்னப்பறவையோ, மண்மேடையில் தஞ்சமே புகும் நண்டினமோ. வந்து கடலில் நனையும் கடற்பஞ்சோ, தவழும் பவள பாசியோ, தனித்து வாழும் கூடி பிரியும் கடல் இட்டையோ, 500 ஆண்டுகள் வாழுகின்ற அதிசயாமையின் மீனதானோ, கண்ணில் வண்ணம் படைக்கின்ற கவிதை பேசும் கண்ணீனோ, கவிதை வடிக்க வந்திட்ட கடல் தமிழின் சொல்லாடையோ. பொங்கும் நுரையோ, சோர்வை நீக்கும் கவிதையினில் பேசிடும் முத்திரை தாளமோ, அபயம் தரும் சின்முத்திழை தானோ, வந்தவர்களுக்கு வாரி வழங்கும் கடல் என்னையின் செல்ல பிள்ளையோ, மூச்சை விடும் அற்புத கொடியோ, எரிமலையின் இன்ப முகம்தானோ, மிதப்பாய் மாறிடும் பெரிய வகை மீன்தானோ. ஒலிக்கும் சிலம்பின் நரவங்களோ, ஓங்காரநாதத்தை மீட்டும் மலைமகளோ, அறிவியலின் மறுபிறப்பு பரிணாமமோ, கடல் முகத்து வாரத்து சேர்மங்களோ, கூட்டாட்சி முறையின் தத்துவமோ, கவித்துவமாய் வந்த வாழ்வியலோ, சேர வந்த கவிமலர் கொடியோ, பூம்பாலை தொழிலின் மெய்ப்புழுதியோ, காதல் பேசும் தாழ்வின் குஞ்சோ, பேச இனிக்கும் கடற்குதிரையோ, பரந்தாமன் துயில் கொள்ளும் பார்க்கடலோ, பாரிஜாத கடலில் மணக்கின்ற அல்லியோ, ஆம்பலோ வேறெதுவோ. என்னென்ன சொன்னாலும் இது வன்றோ பேரழகு கவிதை.